ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்குது கன்னியாகுமரி vlog. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நாங்கள் என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஷூ ரேக் தாங்க வாங்கியிருக்கோம். ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணி நாங்கள் வாங்கியிருக்கிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு ஷூ ரேக் இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் டைப்பில் தான் இருந்தது, சரிங்களா. ஸோ அதில் வந்து என்னோடய ஷூஸு, கிட்ஸோடது, ஹஸ்பண்டோடது, இவங்களோடலாம் வைக்கிறதுக்கு எங்கள் ப்ராப்பரான ஸ்பேஸ் இல்லை. ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்ச நாளாக வந்து டிவி ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா. ஸோ அதில் வந்து 2 கபோர்டு இருக்குது. ஒரு கபோர்டு ஃபுல்லுமே நியூஸ் பேப்பர்ஸ் வைப்பேன். ஸோ இன்னொரு கபோர்டு வந்து நான் செப்பல்ஸு, ஷூஸ், அதாவது ஏதாவது அக்கேஷனலாக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த திங்ஸ் எல்லாமே அதெல்லாம் வச்சுருப்பேன். ஷூஸு, செப்பல்ஸ் எல்லாமே அந்த ரேக்குக்குள்ளே தான் இருந்தது. ஸோ இந்த மாதிரியே தான் கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தேன். எனக்கு என்ன அந்த கபோர்டுக்குள்ளே எல்லாம் டம்ப் பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஏன்னா ப்ராப்பராக இல்லை. இப்போ பாக்ஸில் ஷூஸ் இருந்ததுன்னா பாக்ஸ்லேயே இருக்கும். நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்தோன்னா டக்குன்னு அப்படியே தூக்கி தூக்கி உள்ளே வச்சுடுவோமா. அது எனக்கு ப்ராப்பர் செட்டிங்ஸாகவே இல்லை. எனக்கு கொஞ்சம் கிளம்ஸியாகவே இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. இன்னொரு ப்ராப்ளம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, லியோ இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான்னா கண்ணு முன்னாடி செப்பல் இருந்துச்சு அப்படின்னா தூக்கிட்டு ஓடிடுவான். அவன் இந்த பேபியாக இருக்கும்போது என்னென்னா, நான் ரஃப்யூஸ்க்கு வீட்டுக்கு செப்பல் போட்டிருப்பேன். அப்புறம் எங்கேயாவது போயிட்டு வரும்போது நம்ம மறந்து போட்டிருப்போம். கிட்ஸ்லாம் வந்து ப்ராப்பராக ஸ்டாண்டில் வைக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் போட்டுட்டு வெளியில் போயிட்டு வந்ததும் அப்படியே போட்டுட்டு போயிடுவாங்க. இவன் அப்படின்னா பூனை போல் வந்து தூக்கிட்டு ஓடிடுவான். எங்கடா செப்பலை காணலன்னு பார்த்தா அவன் காருக்கு கீழே இல்லை ஏதாவது ஒரு மூலையில் போய் உட்காந்து நல்லா கடிச்சிக்கிட்டே இருப்பான். ஸோ என்னோடய பொண்ணோட செப்பல் பார்த்தீங்கன்னா ரஃப்யூஸ் செப்பலில் ஒரு 1000க்கு மேலே ஓட்டம் இருக்குது. அப்படி பல்ல வச்சு கடிச்சு அவனுக்கு செப்பல் கடிக்கிறது ரொம்ப பிடிக்குது. அப்படி கிட்டத்தட்ட எங்களோட ஒரு 5 to 6 பேர்ஸ் ஆஃப் செப்பல்ஸ் வந்து வேஸ்ட் பண்ணிட்டான் அவன். அதனாலேயே அவனுக்கு என்ன, நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுமே செப்பல், ஷூஸ் எல்லாமே டைனிங் மேலே போயிடும். ஏன்னா கீழே இருந்து அவன் தூக்கிட்டு ஓடிடுவானே, வேறு எங்கே கொண்டு வைக்கிறது அப்படிங்கிறதுக்காகவே டைனிங் மேலே தூக்கி வச்சுருவோம். ஸோ இது எனக்கு பார்க்குறதுக்கே ஒரு நீட்னஸ் இல்லாமல் இருந்துக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷன் தான் நாங்கள் வந்து டோர் வச்சு ஷூ ரேக் வாங்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். ஏன்னா ஓப்பன் ஸ்டாண்டில் வைக்கிறத கூட வருவான், தூக்கிட்டு ஓடிடுவான். குடுடான்னு கேட்டால் கூட வரமாட்டேன். என்னென்னா ஒன்றில் வீட்டை சுற்றி ஓட ஆரம்பிச்சிடுவான். எனக்கு மூச்சு வாங்கிடும் அவனை துரத்தி. ஸோ அப்படி ஓடி இருக்கிறதுனால நான் அவங்ககிட்டேருந்து வாங்கி சேஃப் பண்ண எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 4-5 ஜோடி செப்பல் வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஸோ இதுக்கு நம்ம எதாவது பண்ணணுங்கிறதுக்காகவே நாங்கள் ஷூ ரேக் வாங்கினோம். ஸோ இந்த ஷூ ரேக் பார்த்தீங்கன்னாக்கு கபோர்டு வைஸ் தான் வரும், சரிங்களா. ஒரு 4 ரேக்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 ரேக்ஸ் இருக்குது. அதுக்கு என்னென்ன பீசஸ்லாம் நம்ம பார்சலில் இருக்கும் அப்படின்னா 30 x 40 சென்டிமீட்டர் சைஸில், அதாவது ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து ஒரு 13 பீசஸ் வந்து இருக்கும். அப்புறம் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் வந்து 30 x 30 சென்டிமீட்டர், அதாவது நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும். அதில் வந்து 8 பீசஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு டோர் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கி 30 x 40 சென்டிமீட்டரில் 4 பீசஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதில் வந்து மிடில் ஒரு டிவைடர் வரும், சரிங்களா. நமக்கு ஆல்ரெடி 13 பீசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து டிவைடரும் இன்க்ளூட் ஆகி தான் இருக்கும். ஸோ அந்த டிவைடர் மாட்டுறதுக்காக ஒரு சின்ன ஹூக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஹூக்கை வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு சின்ன ஹோல் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியும் நினைக்கிறேன். சைடில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் தான் அந்த ஹுக்கை மாட்டி அந்த டிவைடரை நம்ம உள்ளே வைப்போம். அப்படின்னா அதில் வந்து 2 செட் ஆஃப் ஷூஸோ செப்பல்ஸோ நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹேமர் கொடுத்துருக்காங்க. நம்மளால் அது ப்ராப்பராக நம்மளால் மாட்ட முடியல. ஏன்னா ஒவ்வொரு ஷீட்டுமே ஒரு சின்ன கனெக்டரில் தான் நம்ம கனெக்ட் பண்ணி பண்ணுவோம். ஸோ அதில் வந்து நம்மளால் ப்ராப்பராக மாட்ட முடியல அப்படின்னா அந்த சின்ன ஹேமர் வச்சு நம்ம லைட்டாக தட்டும்போது அது ப்ராப்பராக செட் ஆகிக்கும். ஸோ அதுக்காகவே ஒரு சின்ன ஹேமர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த கனெக்டர் பீசஸ் வந்து டோட்டலாக 20 பீசஸ் கொடுத்துருக்காங்க. என்ன பார்த்தீங்களா, எனக்கு ஃபஸ்ட்டு அது ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே தலையே சுற்றிருச்சு. ஏன்னா எனக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் எதுவுமே இல்லை. அந்த பேப்பர்லையுமே கொடுத்துருக்காங்க ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3ன்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க அந்த மேனுவலில். பட் அது நமக்கு எதுவுமே ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. ஸோ நானே திங்க் பண்ணி ஸோ இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் மாட்டி பார்த்தேன். அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் எங்களுக்கு வைக்க தெரியல. என்ன பண்ணணும், எப்படி டோரை மாட்டுறது அப்படிங்கிற மாதிரியே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். ஸோ சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு கிட்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்கு சென்ட் பண்ணிவிட்டு அனுப்பி விட்டுட்டு திருப்பி ஆஃப்டர்நூன் ஃப்ரீயாக இருப்போம் இல்லையா, அந்த டைமில் வந்து நான் மறுபடியும் சரி நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து நம்ம திங்க் பண்ணும்போது ப்ராப்பராக செட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காகவே மறுபடியும் நான் எடுத்து எல்லாம் அரேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணேன். பட் எனக்கு ஓரளவு ஓகே, எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. ஸோ இப்படி தான் மாட்டணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சதுனால என்ன பண்ணேன்னா எல்லாமே ப்ராப்பராக பக்காவாக மாட்டிட்டேன் சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு சின்ன ஹோல் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் தான் அந்த ஹூக்கு மாட்டி நம்ம டிவைடர் மாட்டுவோம். ஃபஸ்ட்டு எனக்கு அது தெரியல. நான் என்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து 4 ரேக்ஸையுமே நான் என்ன பண்ணிட்டேன்னா கனெக்ட் பண்ணிட்டேங்க. ஸோ கனெக்ட் பண்ண பிறகு கடைசி அந்த டிவைடர் எங்கடா மாட்டணும்னு அந்த செக் பண்ணும்போது அப்போ இந்த ஹோலில் மாட்டி தான் டிவைடர் மாட்டணும் போகல அப்படின்னு ஹோலில் மாட்டிட்டேன். ஸோ மொத்தம் 4 ரேக்கில் ஒரு 2 ரேக்கு மட்டும்தான் அந்த ஸ்கொயர் ஷேப் வந்து நான் ப்ராப்பராக மாட்டியிருக்கேன். மற்றது எல்லாமே கொஞ்சம் தலைகீழ தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கு மறுபடியும் பிரித்து அது எனக்கு ஒரு 3-4 டைம்ஸ் அதை பிரித்து மாட்டுறதுக்குள்ள நான் டயர்டாக ஆகிட்டேங்க. சார் என்னடா இது இப்படி இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. ஸோ அது மெல்ல மெல்ல நான் அதை பிரித்து மாட்டி ஒரு ஃபைனல் லுக் கொண்டு வந்துட்டேங்க. ஸோ பட் அந்த அவுட்புட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ கிட்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஷூஸே 2 வந்துடுது. அவங்களுக்கு ஒயிட் ஷூ ஒன்று, பிளாக் ஷூ ஒன்று வந்துடுது. அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணுறது வந்து தனியாக ஒரு ஷூ வந்துடுது. நார்மல் செப்பல், அப்புறம் ரஃப்யூஸ் செப்பல், இப்படியே கிட்ஸுக்கு மட்டுமே ஆளுக்கு ஒரு 5 ஜோடி 6 ஜோடினே வந்துடுது. ஸோ இதில் நம்ம சொல்ல வேண்டாம், நாமளாம் ஒரு செப்பல் பைத்தியம்னு சொல்லலாம். நிறைய செப்பல் என்கிட்ட இருந்துச்சு. பட் லியோவால் ஒரு 2-3 செப்பல் எனக்கு வேஸ்ட் ஆகிடுச்சு. அதனால எனக்கு கண்டிப்பாக அது ப்ராப்பராக வைக்கணும். ஏன்னா எனக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக செப்பல் போடுறது ரொம்பவே பிடிக்கும். நான் அடிக்கடி அதனால செப்பல் கேட்பேன். ஏன்னா ரொம்ப பிராண்டடாக வாங்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட மாட்டேன். பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிராண்டடாக தான் போவாங்க. நான் என்ன சொல்ல 4000க்கு ஒரு செப்பல் வாங்கினீங்க அப்படின்னா நார்மலாக அன்பிராண்டடில் நம்ம வாங்கும்போது அந்த 4000 கிட்டத்தட்ட நான் ஒரு 10 ஜோடி செப்பல் வாங்கிடுவேனேங்க. நான் ஆசைக்கு மாற்றி மாற்றி நான் போட்டுக்கிடுவேனே, அப்படி தான் நான் அவங்கக்கிட்ட கேட்பேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்போவுமே எனக்கு ஒரு 5 to 6 பேர் செப்பல்ஸ் இருக்குது, ஷூஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே ப்ராப்பராக செட் பண்ணணுங்கிறது எங்கள் வீட்டில் மொத்தம் 4 பேர் இருக்கோம் இல்லையா. ஸோ 4 பேருக்கும் 4 ரேக் வர மாதிரி நாங்கள் செட் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு ரேக்கில் பார்த்திங்கன்னாக்கி என்னோடய பொண்ணோட செட் ஆஃப் ஷூ செப்பல்ஸ் எல்லாமே வைக்கலாம். ஸோ செகண்ட் வந்து எனக்கு வச்சுக்கலாம், தேர்டு பையனுக்கு, ஃபோர்த்து ஹஸ்பண்டுக்கு, அந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் பிரித்து ஓரளவு செட் பண்ணிட்டோம். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது, அடக்கமாக இருக்குது. முன்னாடி எப்படின்னா ஓப்பன் ஸ்பேஸில் நாங்கள் வைக்கிறதுனால லியோ தூக்கிட்டு ஓடிடுவான். ஸோ இப்போ எல்லாமே என்ன ஆயிடுச்சுனாக்கி க்ளோஸ்டில் இருக்கிறதுனால அவனால் வந்து எதுவுமே பண்ண முடியல. அந்த அளவுக்கு இருக்கிறனால ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணினேன். நாங்கள் சும்மா ஜஸ்ட்டு செக் பண்ணும்போது நிறைய அந்த கிளாத்ஸில் இருக்கு இல்லையா, ஸோ அது மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ஆனால் ஆல்ரெடி எங்ககிட்ட அந்த கிளாத் பீரோ ஒன்று இருந்தது. அது ரொம்ப நாள் எனக்கு போகலை, ஒரு 2 இயர்ஸ் போச்சு. அதுக்கு மேலே அது எனக்கு யூஸ் ஆகலை. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஸோ நமக்கு அந்த கிளாத் வேண்டாம், ஸோ பிளாஸ்டிக் மெட்டீரியல் நம்ம வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு, இது வந்து பிளாஸ்டிக் ஃபைபர் தான். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது மற்ற பிளாஸ்டிக்கை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும் அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பாய்.